எல்லாம் உடையவர்கள் நாங்கள் என்று அவர் எங்களை நோக்கி பார்க்கவில்லை. හැමදේම අප ළඟ තිබෙනවා කියලා උන්වහන්සේ අප දිහා බැලුවේ නැහැ. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் எங்களை தன் அன்பின் கண்களால் பார்த்தார். අපට තිබුණත් නොතිබුණත් උන්වහන්සේගේ ප්‍රේමණීය දැස් වලින් අපව බැලුවා. தாவீது சொல்றான், இந்த ஏழை கூப்பிட்டான். தாவீது කියනවා මේ දුප්පතා මොර ගැස්සුවා. அப்பொழுதும் அவர் கேட்டார். එවිටත් උන්වහන්සේ அவன் செல்வந்த ராஜாவா இருந்த பொழுதும் கூப்பிட்டான். ඔව් ධනවන්ත රජ කෙනෙක් සිටිද්දි අඬ ගැස්සුවා. அப்பொழுதும் அவர் பார்த்தார். එවිටදිත් උන්වහන්සේ බැලුවා. ஏழையா இருந்த பொழுது ஏழையை நோக்கி பார்க்கவில்லை, அந்த நபரை தான் அவர் நோக்கி பார்த்தார். දුප්පතෙක් ලෙස සිටිද්දී ඔහුගේ දුප්පත්කම දිහා බැලුවේ නැහැ. ඒ පුද්ගලයා දෙස බැලුවා. நாம் யார் என்று பாராமல் எங்கள் மேல் அன்பு வைத்தார். අපි කවුද කියා නොබලා උන්වහන්සේ අපට ආදරය மனிதனோ தராதரம் பார்த்து பழகுவான். මනුෂ්‍යයා තරාතිරම බලලා ආශ්‍රය කරා. ஆனால் கடவுளை பாருங்கள், නමුත් දෙවියන් වහන්සේව බලනවා. யார் என்று நாம் பார்க்காமல், අපි කවුද කියා නොබලා எந்த தகுதி என்று பார்க்காமல், කිසිම සුදුසුකමක් නොබලා என்ன நம்மிடம் இருக்கிறது என்று பார்க்காமல், අප ළඟ තිබෙන්නේ මොනවද කියලා නොබලා எங்களால் என்ன முடியும் என்று பார்க்காமல், අපට මොනවද පුළුවන් කියලා නොබලා எங்களை உண்மையாய் நேசித்த ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு.